வணக்கம். முதல் முறையாக நம்ம சேனலில் வந்து கார் எப்படி கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு வீடியோ போட போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து எப்படி கார் பழகணும் அப்படின்றது உங்களுக்கு இதை பார்த்தவொடனே கண்டிப்பாக புரியுன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதான் வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன். நம்ம இப்படி காரில் இந்த மாதிரி உட்காந்துக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து சீட்டு எப்படி இருக்குது அப்படின்றது தான் முக்கியம். உங்களுக்கு வந்து கால் இந்த 3 பெடல்லையும் உங்கள் கால் வந்து எப்படி இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். இந்த கீழே பார்த்தீங்கன்னாக்கா இந்த புல் பண்ணுறது, பின்னாடி புஷ் பண்ணுறது, இந்த அளவு தான் வந்து ஃபஸ்ட்டு முக்கியம். இதில் அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் அட்ஜஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு சரி வரும். இந்த ஃப்ரண்ட்டு மூவ் ஆகுறப்ப இந்த கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மூவ் ஆகும்போது உங்களுக்கு இந்த கால் வந்து இந்த கால் பாருங்கள், இந்த கால் வந்து இந்த இங்கே கீழே பட்டுட்டு இதை மெரிக்க வந்து உங்களுக்கு சரியாக இருக்கணும். இந்த கால் கீழே படணும். இப்படி மேலே வச்ச மாதிரி பண்ணாலோ இல்லை நீங்கள் இன்னும் முன்னாடி வந்துட்டாலோ வந்து உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். தென் உங்களுக்கு இந்த கால் கீழே படுற மாதிரி அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த சீட்டை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்த பொசிஷன் வந்து இங்கே நீங்கள் இந்த சீட்டிங் பார்க்கணும். அதாவது உங்களோட சாயிற பொசிஷன். இங்கே இந்த காரில் வந்து இங்கே நாபு இருக்கும். இந்த நாபுக்கு ஏற்ற மாதிரி பேக்கில் பண்ணுறது, ஃப்ரண்ட்டில் பண்ணுறது. பேக்கில் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஏற்ற மாதிரி இப்படி முன்னையும் பின்னையும் நவுத்தி இதை ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக நம்ம வந்து முக்கியமான விஷயம் சீட் பெல்ட். சீட் பெல்ட் தான் உங்களோட ரைட் சைடு, டிரைவர் சைடுக்கு ரைட் சைடு சீட் பெல்ட்டில் இந்த லாக் நாப் இருக்கும். இந்த நாபை வந்து நீங்கள் இப்படி புல் பண்ணி இங்கே இழுத்து இந்த நாபில் லாக் கொடுக்கணும். இந்த லாக் கொடுத்துட்டு இந்த பொசிஷன் வந்து உங்களுக்கு உங்கள் நெஞ்சோடு வந்து இப்படி ஒட்டியும் இந்த வயிற்று பகுதியை இப்படி கிராஸ் பண்ணியும் இப்படி லாக் பண்ணணும். இது எதுக்குனாக்கா இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு சப்போஸ் வண்டி வந்து ஒரு இடத்துல அப்செட் ஆகுதோ, ஒரு ஆக்சிடென்ட்டுன்ற போது இது இப்போ நீங்கள் நார்மலாக பண்ணும்போது லூஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணும்போது லூஸாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் திடீர்னு எங்கேயாவது அப்செட் ஆகும்போது இந்த பாருங்கள் ஃபாஸ்ட்டாக லாக் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த லாக் ஆகும். தென் நம்ம சீட்டோடு இருக்கிறதுக்காக எங்கேயும் வந்து ஸ்டேரிங் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்காக இந்த லாக்கு முதல்ல எப்பயுமே வந்து இந்த சீட் பெல்ட் போட்டு தான் வண்டியை நீங்கள் வந்து மூவ் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட். அதாவது உங்களோட சைட் மிரர் வந்து லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற மிரர் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்றது. சிலது வந்து மேனுவலாக வந்து கையிலே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலது வந்து நாபு இங்கே இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற நாபு இருக்கும். அதில் வந்து எப்படி மிரர் பொசிஷனை வைக்கணும் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துங்க. மிரர் பொசிஷன் வந்து இந்த வண்டியை இந்த இப்படி ரைட் சைடு பண்ணால் ஃபுல்லாக வந்து இமேஜ் வந்து இப்படி தெரியக்கூடாது. உங்களோட வண்டி பாதியும் ரோடு பாதியும் தெரியணும். உங்கள் வண்டியோட பாதி தெரியணும். இதில் ஆஃப், அதாவது பாதி இங்கே தெரியுது பாருங்கள். இந்த ஆஃப் தெரிகிற மாதிரி, ரோடு ஆஃப் தெரிகிற மாதிரி வைக்கணும். ரொம்பியும் உள்ளே போயிடக்கூடாது, வெளியும் வந்துடக்கூடாது. வண்டி இந்த மாதிரி பொசிஷன் தெரிஞ்சால் தான் வண்டி பக்கத்தில் உங்களுக்கு என்ன வருதுன்றது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். மிரர் வந்து இப்படி வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து இந்த டாப் மிரர். இந்த மிரர் வந்து இங்கே இந்த கண்ணாடியில் இருக்கிற மிரர் பேக் சைடு பார்க்குறதுக்கு. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பின்னாடி உங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுக்கணும். அதாவது உங்கள் பேக் கண்ணாடியில் எல்லா இமேஜும் வந்து தெரியணும். அதாவது மேலே இப்படி திருப்பியோ இல்லை இப்படி திருப்பியோ வச்சிக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிகிற பொசிஷனில் இதை வச்சுக்கணும். இதில் நைட் விஷன் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இந்த கீழே நாப் இருக்குது. இதில் நைட் விஷனில் உங்களுக்கு வந்து ரொம்ப கலர் அடிக்குது, பின்னாடி இருக்கிற லைட் வந்துன்னா அது கீழேயும் மேலேயும் இப்படி ஏற்றிக்கிட்டால் நைட் விஷன் வந்துடும். இப்போ நம்ம டேயில் எடுக்கிறதுனால இது பண்ண முடியல. இந்த பொசிஷனில் இந்த ஆங்கிளில் இந்த மிரரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக இந்த ஸ்டேரிங்க்கு ரைட் சைடில் இருக்கிற இந்த பட்டன் ஆப்ஷன். இந்த ஆப்ஷன்லாம் வந்து எதுக்குண்டு, உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கிறதுல வந்து ஹெட்லைட்டோட ஆன், இது வந்து டிம்மு, ஆன் ஆஃப், இது ஹெட்லைட்டோட ஆன் ஆஃபு. அதுக்காக இது இண்டிகேட்டர் வந்து இதில் பார்த்தீங்கன்னா மேலே லெஃப்ட்டு, கீழே இது பண்ணால் ரைட்டு. இதில் இருக்கிற ஆப்ஷன் வந்து இது இண்டிகேட்டரும் தென் லைட்டோட ஆப்ஷன் மட்டும்தான் இதில் இந்த ரைட் சைடில் இருக்கிறதுக்கு. இப்போது ஸ்டேரிங்கோட லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த பட்டன் எதுக்குன்னு பார்ப்போம். இது வந்து மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து வைப்பருக்காக. வைப்பர் இப்போ இருக்கிற பொசிஷன் வந்து ஆஃபு. இதில் லோ ஹை இந்த மாதிரி இருக்குது. கீழே போனீங்கன்னா ஹையாக வரும், மழைக்கு ஏற்ற மாதிரி. மேலே தூக்குனிங்கன்னா வைப்பரு. அதையே இந்த பொசிஷன் மேலே கொஞ்சம் அதை முன்னோக்கி நகர்த்தினீங்கன்னா தண்ணியோடு சேர்ந்து இந்த வைப்பர் வந்து ஒர்க் ஆகும். இப்போ நம்ம வந்து ஸ்டேரிங்கோட பொசிஷன் பார்க்குறோம். வண்டி உள்ளே உட்காந்த உடனே வந்து ஸ்டேரிங் வந்து இந்த ஆப்ஷனில் நீங்கள் பிடிச்சிக்கணும். இது நேராக இருக்க மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள் நேராக இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வெளியே வந்து நின்று கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு ரொட்டேஷன் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே வந்தாலும் இது நேராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு டைமும்
நீங்கள் மேனுவலாக வண்டியை முன்னாடி ஏறும்போதே வந்து வீல் எந்த சைடில் திரும்பி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிட்டு நீங்கள் ஸ்டேரிங்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை பார்க்காம இங்கே வந்துட்டு ஸ்டார்ட் கொடுத்த உடனே வீல் ஒரு வேளை திரும்பி இருந்ததுனாக்கா வேறு சைடில் போகிறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதனால் நீங்கள் முன்னாடி வண்டி ஏறும்போதே வீல் எந்த பொசிஷனில் இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம ஸ்டேரிங் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதுதான் வந்து ஹேண்ட் பிரேக். ஹேண்ட் பிரேக் வந்து நீங்கள் எங்கே பார்க் பண்ணிட்டு போகணும் அப்படின்னாலும் ஹேண்ட் பிரேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். வண்டி வந்து ஒரு இடத்துலேருந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக, ஆஃப் ஆன பிறகு வண்டி மூவ் ஆகாமல் இருக்க ஹேண்ட் பிரேக் ரொம்ப யூஸு. நீங்கள் இதை யூஸ் பண்ணுற பொசிஷன் பார்த்தீங்கன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணாமையே அப்படியே லாக் கொடுக்கலாம். மேலே புல் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். வண்டி நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்ற போது இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த கீழே இறக்கி விட்டிங்கனாக்கா வண்டியை வந்து ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு மூவ் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே இதை வந்து பார்க்கணும். வண்டி ஸ்டார்ட்டாக இல்லாத போது இது வந்து யூஸ் ஆகும். ஒருவேளை நீங்கள் இந்த லாக்கை வச்சுட்டே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணிட்டீங்கன்னாலும் வண்டி கண்டிப்பாக மூவ் ஆகும். ஆனால் உங்களோட வீலை வந்து யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரியே வண்டி மூவ் ஆகி உங்கள் வீலை வந்து டேமேஜ் பண்ணும். அதனால் ஒரு டைமும் நீங்கள் உட்காரும்போது உங்கள் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் ஆகிருக்கா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் வண்டியை பார்த்து எடுக்கணும். அடுத்ததாக நம்ம காலில் பண்ணுற கண்ட்ரோலை வந்து பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர், பிரேக்கு, இது கிளர்ச்சு. ஸ்லிப்பரோட சொல்லி தரேன்னு பார்க்காதீங்க. ஸ்லிப்பர் இல்லாமல் நீங்கள் ஓட்ட கற்றுக்கிட்டு மறுபடியும் ஸ்லிப்பரோட ஓட்டணும் அப்படின்ற போது நிறைய பேர் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் அடைவாங்க. நீங்கள் எப்போ ஓட்ட கற்றுக்கும் போதே ஸ்லிப்பரோட கொஞ்சம் கற்றுக்கிட்டிங்கன்னா எப்பயுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் ஸ்லிப்பரோட கற்றுத்தரேன். நீங்களும் கற்றுக்கிறப்போ இதை கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுறது என்னோட விருப்பம். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து தான். இது வந்து ஆக்சிலேட்டர், பிரேக்கு, இது கிளர்ச்சு. நீங்கள் ஆக்சிலேட்டரையும் பிரேக்கையும் ரைட் லெக்கில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ரைட் லெக்கில் இப்படி மாறி யூஸ் பண்ணால் தான் இது கண்ட்ரோல் வரும். தென் லெஃப்ட் லெக்கில் கிளர்ச்சு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கீழே கால் படுற மாதிரி எல்லாத்துக்குமே பொசிஷன் இதுதான். இப்படி தான் நீங்கள் மாற்றி இந்த பொசிஷனில் தான் பண்ணணும். இப்படி தனியாக எடுத்தோ இதை அழுத்திக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு கண்ட்ரோல் வராது. இந்த பொசிஷனில் இப்படி மாறிக்கணும். இதை வந்து இந்த பொசிஷனில் இதை மட்டும் இப்படி யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம கியர் கண்ட்ரோல். கியர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து வண்டியில் உட்காந்தோடனே வண்டி வந்து நியூட்ரலில் இருக்கா இல்லையா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டியது நியூட்ரல் அப்படின்றது என்னென்னு நான் சொல்லிடுறேன். கியரோட பொசிஷன் லெஃப்ட்லேயும் மூவ் ஆகணும், ரைட்லேயும் மூவ் ஆகணும், லெஃப்ட்லேயும் மூவ் ஆகணும், ரைட்லேயும் மூவ் ஆகணும். இது வந்து நியூட்ரல் பொசிஷன். இந்த மார்க்குக்கு ஏற்ற மாதிரியே தான் லைன் போட்டிருக்கு, நான் சொல்கிறேன். இதில் இந்த ஃபஸ்ட்டு கியர் நான் மூவ் பண்ணணும் அப்படின்னும் போது கிளர்ச்சை அப்ளை பண்ணிவிட்டு லெஃப்டில் பண்ணி ஃப்ரண்ட்டில் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு கியர்னு அர்த்தம். இந்த மேப்பில் இருக்கிற மாதிரியே தான், இந்த மார்க்கில் இருக்க மாதிரி. தென் அதே பொசிஷனில் பேக் ஒரு கிளிக் வந்துட்டு செகண்ட் கிளிக் அப்படி பண்ணிங்கனாக்கா செகண்ட் கியர். ஒரு டைமும் நம்ம நியூட்ரல் வந்து தான் வருவோம். பட் ஆனால் அது ரன்னிங்கில் வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ண மாட்டீங்க. ஃப்ரண்ட்டில் போகுது அப்படியே மறுபடியும் நியூட்ரல் வந்துட்டு தான் நம்ம செகண்டுக்கு வரணும். பட் அதை ரன்னிங்கில் வந்து நம்ம நோட் பண்ண மாட்டோம். தென் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அப்படியே தள்ளினீங்கன்னா தேர்டு, அந்த மேப்பில் இருக்க மாதிரி அப்படியே தள்ளினீங்கன்னா மறுபடியும் ஃபோர்த்து, மறுபடியும் இது ஃபிஃப்த்து வரும். இதோட முடிஞ்சது. சில இதில் 6 கியர் இருக்கும். இப்போ ஓல்டு மாடலில் வந்து 5 கியர்ஸ் இருக்கும். தென் எக்ஸ்ட்ரா வந்து 6 போட்டிருக்கும். அது வந்து நம்ம ரிவைஸ் கிளச் பிடிச்சி இந்த சைடு தள்ளினீங்கன்னா ரிவைஸ். இதுதான் கியரோட பொசிஷன். எப்பயுமே நியூட்ரலில் இருக்கான்ற பொசிஷன் நம்ம நோட் பண்ணுறது வந்து லெஃப்ட்லேயும் மூவ் ஆகும், ரைட்லேயும் மூவ் ஆகும். இதே கியரில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கியர் வந்து லெஃப்ட்லேயும் மூவ் ஆகாது. இங்கே பாருங்கள், மூவ் ஆகாது. நியூட்ரலில் இருக்கும்போது பாருங்கள் தள்ளி போகுது நல்லா. இப்படி தான் நீங்கள் வந்து நியூட்ரலில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும். அடுத்து உங்களோட ஸ்டேரிங் கண்ட்ரோல். ஸ்டேரிங் வந்து எப்படி நீங்கள் பிடிக்கணும், அதாவது வண்டியை ஓட்டும் போது ஸ்டேரிங் எப்படி பிடிக்கணுன்றது மோஸ்ட்லி 95% ஸ்டேரிங்கை வந்து இப்படி தான் பிடிக்கணும். இதை ஒரு நீங்கள் கிளாக்காக கன்வெர்ட் பண்ணிக்கினீங்க அப்படின்னா இதை உங்களோட பொசிஷன் வந்து லெஃப்ட்டில் வந்து கிளாக்கில் வந்து இங்கே 9ம் இங்கே 3ம் இருக்கும். நீங்கள் எப்பயுமே ஸ்டேரிங் பொசிஷன் 3 to 9 இதில் தான் நீங்கள் பிடிக்கணும். ஓட்டும் போதும் சரி இங்கே பிடிச்சிக்கிட்டா தான் உங்கள் ஸ்டேரிங் எப்படி போகுதுன்ற நீங்கள் அசம்ஷன் இந்த இதில் பண்ண முடியும். இப்படி தான் பண்ணணும். ஸ்டேரிங் பிடிக்கிற பொசிஷன் 9 3 கிளாக் வைஸ் பார்த்தீங்கன்னா 3லேயும் 9லேயும் தான் பிடிக்கணும். அதுக்கப்புறம் ஓட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்கள் இஷ்டத்துக்கு கீழேயோ சிலர் இப்படி பிடிப்பாங்க. தென் அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணும்போது நீங்கள் எப்பயுமே வந்து இந்த பொசிஷனில் வச்சுட்டு இப்படி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அப்படியே மறுபடியும் கையை வந்து இப்படியே முறுக்கிக்க கூடாது. இப்படி முன்னிக்கிட்டிங்கன்னா வண்டி எங்கே மூவ் ஆகுதுன்ற பொசிஷன் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸ்டேரிங்கை மூவ் பண்ணும், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக போகும்போதும் இந்த பொசிஷனில் பிடிக்கணும். டேர்ன் பண்ணும்போதும் நீங்கள் இங்கே பாருங்கள் இப்படி
மறுபடியும் கையை இங்கே கொண்டு வந்துட்டு மறுபடியும் இப்படி மறுபடியும் இங்கே கையை கொண்டு வந்துட்டு இப்படி இந்த பொசிஷனில் டேர்ன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வண்டி எங்கே திரும்புதுன்னு தெரியும். மறுபடியும் ரிலீஸ் பண்ணும்போதும் மறுபடியும் இந்த பொசிஷனில் அதே 39 அந்த இடத்துலையே வச்சு தான் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். தென் ஓட்டு கற்றுக்கிட்ட பிறகு நல்லா ஆயிடுச்சுன்னா நம்ம இஷ்டம் போல் இப்படி பண்ணிக்கலாம். அது கண்ட்ரோல் உங்களுக்கு தெரியும். பட் பேசிக்காக லேர்ன் பண்ணும்போது 3 to 9 மட்டும்தான் உங்களுக்கு எப்பயுமே கை இருக்கணும். டேர்ன் பண்ணும்போதும் சரி, ரிலீஸ் பண்ணும்போதும் சரி. இதுதான் உங்களோட ஸ்டேரிங் பொசிஷன். இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரவுண்டு போவோம், எப்படின்னு பார்த்துப்போம். தென் நான் சொன்ன பொசிஷன் எல்லாமே பார்த்துக்குங்க. கியர் நியூட்ரலில் இருக்குது. ஹேண்ட் கியர் வந்து இப்போ தான் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். தென் கிளட்சை மெரிச்சிட்டு ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு ஸ்டேரிங் வந்து நேராக தான் இருக்குது. நான் மேலே ஏறும்போதே செக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மெதுவாக ரிலீஸ் பண்ணி கிளம்புறோம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா வண்டியை ஆரம்பத்துலேருந்து எப்படி கற்றுக்கலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, உள்ளே உட்காந்த பிறகு நம்ம என்னென்னலாம் பார்த்துட்டு வண்டியை முறையாக கற்றுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் அடுத்த ஸ்டேஜ் நம்ம எப்படி ஓட்ட கற்றுக்கலாம் அப்படின்ற ஸ்டேஜோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி. தனிமனித யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் நன்றி.